ஜப்பான் சிக்கன் இப்போ கோயம்புத்தூருக்கும் வந்துருச்சுங்க. இந்த கடையை நான் ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸோட மலேசியா ட்ரிப் போயிருந்தப்போ ட்ரை பண்ணியிருந்தோம். அண்ட் அங்கேயே செம்ம கூட்டமாக இருந்தது. அண்ட் ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. கோயம்புத்தூரில் கேட்கவே வேணாம், பயங்கர கூட்டம். ஸோ நாங்கள் மெயினாக நயன்தாரோட ஃபேவரட் அந்த ஜப்பான் சிக்கன் ட்ரை பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். அண்ட் கூடவே அவங்களோட மட்டன் பிரியாணி, அப்புறம் மட்டன் கறி தோசை, நல்லாம்பட்டி சிக்கன் எல்லாமே ட்ரை பண்ணோம். எல்லாமே சூப்பராக இருந்தது. ஜப்பான் சிக்கன் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஸ்வீட் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் மகாராணி சிக்கன், காந்தாரி சிக்கன்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ கொஞ்சம் ஏர்லியாக போயிடுங்க. ஃபைனலாக கண்டிப்பாக அவங்க டெண்டர் கோகனட் புடிங்க ட்ரை பண்ணாமல் வந்துடாதீங்க. ஈரோடு அம்மன் பஸ் வர்த் விசிட்டிங்.